டீ காஃபிக்கு பதிலாக இந்த சுக்குமல்லி காஃபியை ட்ரை பண்ணலாம். அண்ட் கோல்ட் அண்ட் காஃப் இருக்கவங்களுக்கு இது ஒரு டானிக். வர கொத்தமல்லி அண்ட் சுக்கு ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் திப்பிலி, மிளகு அண்ட் வாசனைக்கு ஏலக்காய். இப்போது வர கொத்தமல்லி மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறமா சுக்கு அதை ஆல்ரெடி இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அந்த ஸ்மெல் வந்தப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ரிமைனிங் இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சூடு ஆறுன அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணோம்னா நல்ல பவுடராக ஃபார்ம் ஆகிடும். இப்போ இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா 6 months to 1 year வரைக்குமே கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியை 1 டம்ளர் தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணி கருப்பட்டி ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணி குடித்தோம்னா சுக்குமல்லி காஃபி ரெடி. இந்த பொடியை நம்ம பாலில் போட்டும் குடிக்கலாம். அதுக்கும் 1 டம்ளர் பால் எடுத்துகிட்டு ஒரு 1/2 ஸ்பூன் சுக்குமல்லி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு தென் கருப்பட்டி ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணி குடித்தோம்னா சுக்குமல்லி பால் ரெடி. இந்த ரெய்னி சீசனுக்கு குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும்.